வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய சோலோ ரைடு தான். இன்றைக்கி பசங்களாம் யாரும் வரல. எல்லாம் நேற்று நைட்டு மழை பெஞ்சதுனால கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டானுங்க. நேற்று இதுக்கு போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, அது என்னோட கனகமலை, அதனால் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க. இன்றைக்கி நான் மட்டும்தான் போகிறேன். நேற்று ஈவினிங் தான் எனக்கு நியூஸ் தெரிஞ்சிச்சு, வெள்ளோட பறவைகள் சரணாலயம் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு. சரி, அதான் அதை போய் பார்த்து வரலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். நம்ம சேனல் நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுற கன்சிடர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. அந்த லைக்ஸ் பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அதுதான் நீங்கள் எனக்கு தர்ற ஒரே சப்போர்ட்டு. சரிங்களா, வாங்க அப்படியே போய்கிட்டே பேசுவோம். மார்னிங் இப்போ பார்த்திங்கன்னா டைம் அரௌண்ட் 6:15 ஆகுது. நேற்று நைட் மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்ல பனி பெய்யுது. நல்ல ட்ரிஸ்லிங் கிளைமேட்டு. நம்ம ஊரே கிட்டத்தட்ட ஊட்டி ரேஞ்சுக்கு இருக்குது. நல்ல குளிர், கிட்டுக்கிட்டுன்னு ஆடுற அளவுக்கு இல்லை, ஆனால் கொஞ்சம் குளிர். சூப்பராக இருக்குங்களா. இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஹில் ஸ்டேஷன்லாம் போயிட்டுருக்குறோம். ஆனால் அது நம்ம இங்கேயே கிடைக்கும்போது அதை நம்ம அனுபவிக்க மறந்துடுறோன்னு சொல்கிறத விட அனுபவிக்கிறதுக்கு தயக்கம் காட்டுறோன்னு தான் சொல்லணும். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் நான் எனக்கு கம்பெனிக்கு யாரும் இல்லை அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு தனியாக ரைட் பண்ண சான்ஸ் கிடச்சா நீங்கள் தனியாகவே ரைட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் தனியாக ரைட் பண்ணும்போது உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் நல்லா பில்ட் ஆகுங்க. உண்மையிலேயே அது வேறு லெவல் ஃபீலாக இருக்கும். ப்ளஸ் ஓப்பன் ஸ்பீக்கரில் பாட்டு போட்டு இந்த மாதிரி மார்னிங் டைமில் கேட்டுட்டு போனீங்களே, வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி நான் காலையில் ஆக்சுவலாக நான் ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணேன். ஃபஸ்ட்டு சாங்கே புத்தம் புது காலை பொன்னிற வேலை என் வாழ்விலே, அந்த பாட்டு தான் ஓடிச்சு. செம்ம ஃபீல். கேட்டனே பயங்கர குஜாலாயிட்டேன். ஓ வா, இங்கே பாருங்க, சுற்றியும் பனி பெய்ய ஆரம்பிச்சிச்சு நல்லா திடீர்னு. சூப்பராக இருக்கு. ஈரோட்டிலேருந்து வந்துட்டே இருந்தீங்கன்னா கவுண்டிச்சிபாளையம் தாண்டி, ஆக்சுவலாக அதுதான் பெரிய ஊர். அது தாண்டி லெஃப்ட் சைடில் சதாமகால் இருக்கும். சதாமகால் தாண்டினோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளோடு பேர்ட் சாங்சுரி இருக்கும். இது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே தான் நம்ம போக போகிறோம். ஸோ டீ சாப்பிட்லான்னு நினச்சேன். இதுதாங்க பறவைகள் சரணாலயம். ஆக்சுவலாக என்ட்ரன்ஸ் வந்தாச்சு, கேட்லாம் நீக்கி தான் இருக்குது. வாங்க உள்ளே போய் அப்ரோச் பண்ணி பார்க்குறேன். நண்பா, ஆக்சுவலாக ஒரு வழியாக நம்ம பறவைகள் சரணாலயம் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. அதான் உள்ளே போயிட்டுருக்கேன், போய் பார்க்குறேன். அவங்களோட சுவர்லாம் பார்த்திங்கன்னா நிறையா பேர்ட்ஸ் எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இந்த பேர்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்துட்டு போகக்கூடிய பேர்ட்ஸுங்களாமா. பார்க்குறதுக்கே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. ஃபுல்லாக அவங்க காம்பவுண்ட் ஃபுல்லாக அப்படி தான் பிடிச்சிருக்காங்க. ஓஹோ சூப்பர். ஆக்சுவலாக நான் லாக்டவுனுக்கு முன்னாடி ஒரு டைம் விசிட் பண்ணியிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளேவர் பிளாக்லாம் போடல. வந்தப்போ வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இது விசிட் பண்ணுறதுக்கு பக்காவான டைம் பார்த்திங்கன்னா காலையில் 6 to 8 தான். அப்போ வந்தீங்கன்னா உண்மையிலே பேர்ட்ஸ்லாம் பார்க்கலாம், நல்லாயிருக்கும், நல்ல விசிட்டாக இருக்கும். வா, நம்ம வந்தோடனே நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடுது. டேய், நான் உங்களை எதுவுமே பண்ணலடா, நான் உங்களை பார்க்க தான்டா வந்தேன். ஓ வா, இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 வீலரில் வந்தீங்கன்னா பைக்கு உள்ளேயே பார்க் பண்ணிக்கலாம், உங்கள் கண்ட்ரோல்லையே நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 10 rupees சார்ஜ் பண்ணுவாங்க. ப்ளஸ் அடல்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரி சார்ஜ் 25. சைல்டுக்கு எவ்வளோன்னு தெரியல, சாரி, அதை நான் கேட்காம வந்துட்டேன்.
ஓ, இந்த மாதிரி இடம்லாம் நம்ம ஊர்லேயே இருக்கியா? நம்மளாம் இத்தனை நாள் ஃபோட்டோவை பார்த்துட்டு வெளிநாட்டில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்ல. பாருங்கள், சூப்பராக சேரெல்லாம் போட்டு மார்னிங் ஒரு டிக்கெட் வாங்கிட்டு ஏதோ ஒரு சரியான ஒரு புக்கு, நம்ம ஏபிஜே சார் மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் புக் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சேரில் உட்காந்து அப்படியே இந்த வியூவில் உட்காந்து படித்தோன்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். உண்மையிலே இதெல்லாம் வந்து இங்கே நேரில் வந்து என்ஜாய் பண்ணுங்க. சரிங்க, நான் வந்து லொடன்னு பேசல, சும்மா அப்படியே அந்த நான் வீடியோ மட்டும் காமிக்கிறேன், நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். சரியா? உண்மையிலே இன்றைக்கி நான் ரொம்ப லக்கின்னு தான் சொல்லுங்க. இவ்வளோ பெரிய பேர்ட் சாங்சுரியில் யாருமே இல்லை. ஏன்னா இதுதான் ஈவன் செகண்ட் டே ஓப்பன் பண்ணது. ஓப்பன் பண்ண இமீடியட் செகண்ட் டே வந்து நம்ம வந்திருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட இல்லை. அந்த போலீஸ் அண்ணா, ஆக்சுவலாக இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது இல்லைங்களா, அந்த போலீஸ் அண்ணா மட்டும்தான் வந்தார். வந்து டிக்கெட் கொடுத்துட்டு எப்படி சுற்றி பார்க்கணும், எந்த வழியாக போயிட்டு எந்த வழியாக வரணும் எல்லாத்தையுமே சொன்னார். சூப்பராக இருக்கும். ஐயோ, பெரிய பெரிய பறவைகளாக போகுது. ஆனால் அதெல்லாம் என் கேமராவில் சிக்குதா என்னன்னு தெரியல. ஓ, நீர் பறவை. வாவ் வாவ் வாவ். ஐயோ, எனக்கு என்னமோ கில்ட்டியாக இருக்குங்க. இது பாட்டுக்கு இருக்குது, நம்ம வரங்காட்டி எல்லாம் டிஸ்டர்ப் ஆகி ஓடுதோன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இடம் போட்டு வச்சுருக்காங்க. ஓ காட். எனக்கு இதனோட பேர்ட்ஸோட பேரெல்லாம் எனக்கு சரியாக தெரியலைங்க. ஆனால் நிறையா நீரில் இருக்கிற பேர்ட்ஸு, கொக்கு தான் நிறையா இருக்குது. அப்புறம் கழுகு கொஞ்சம் பார்த்தேன். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈவினிங் டைம் மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து மார்னிங் அரௌண்ட் இப்போ என்ன டைம், ஒரு 6:45 இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க லேக்கு. இது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 100கணக்கான ஹெக்டர்ஸ் இருக்கும் போல். இது ஆக்சுவலாக பெரிய குளங்க, பெரிய குளம். ஆனால் ஃபுல் ரவுண்ட் நம்மளால் அடிக்க முடியாது, ஆஃப் ரவுண்ட் தான் அடிக்க முடியும். ஒரு கால் சர்க்கிள் போயிட்டு அதிலே ரிட்டன் வந்து மறுபடியும் இந்த பக்கம் கால் சர்க்கிள், அந்த மாதிரி ஆஃப் தான் அடிக்க முடியும். ஃபுல்லாக போடாததான் நல்லது தான். இயற்கையை நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. தூரத்தில் ஒரு நீர் ஏதோ போகுது, என்னன்னு தெரில. உங்களுக்கு தெரியுதா? ஜாலியாக நீந்திட்டு போயிட்டுருக்கு. மேலே ஒரு பறவை, இப்போ ஒரு பறவை நம்மளை கிராஸ் பண்ணோம். அது சூப்பர். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் உண்மையிலே பாராட்டணுங்க. சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ஐயோ, இங்கே நிறையா பேர்ட்ஸ்லாம் உட்காந்துருக்கு கீழே. உங்களுக்கு எப்படி காமிக்கிறது? ஓகேயா, இது கொஞ்சம் தான், ஒரு சின்ன கூட்டம் தான். ஆக்சுவலாக நிறையா இருக்குது, ஏகப்பட்ட அங்கங்கே இந்த மாதிரி போட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. எந்தெந்த பறவைகள் வந்து, இது என்ன மஞ்சள் மூக்கு நிறையா, இந்த மாதிரி எந்தெந்த பறவைகள், அதனோட வெரைட்டி என்ன, அதனோட ஆரிஜின் என்ன, அது எந்த காலத்துக்கு இங்கே வந்து நம்ம சான்ச்சுரிக்கு வரும், அந்த மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. வாவ் வாவ் வாவ். ஓப்பா, ஏதோ ஹாலிவுட் மூவி படத்துக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா இந்த இடத்தோட ஃபுல் அழகையும் காட்டணுன்றதுக்காக நான் கொஞ்சம் லென்த் பண்ணியிருப்பேன். நான் பேசுகிற முக்கியெல்லாம் ரெண்டாவது. பாருங்கள், நீங்கள் வந்து சான்ச்சுரியே வர தேவையில்லை, இந்த வீடியோவை பார்த்தாவே ஒரு சான்ச்சுரிக்குள்ளே இதெல்லாம் இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் போட்டு வச்சுருக்காங்க.
அந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, ஆனால் அதுக்கு பேர் என்னன்னு நான் பார்க்க மாட்டேன். கிரீப் வியூ பாயிண்ட். அப்போனா இங்கே வந்து கிரீப் இன பறவைகள் வந்து இருக்குது. வாவ் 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 வாவ். நெகப்பழம் நிறைய இருக்குது. வர்ற வழியில் நெகப்பழம் நிறைய கிடந்துச்சுங்க. ஆனால் எல்லாமே புல் மேலே சூப்பராக இருக்குது. நான் நெகப்பழத்தை பார்த்த குசியில் வீடியோ பாதியில் தான் ஆன் பண்ணேன். இப்போ வரைக்கும் ஒரு 1/4 கிலோ சாப்பிட்ருக்கேன். நிறையா கிடக்கு. செம்ம டேஸ்ட்டு. இது வந்து பட்டர்ஃப்ளை பறக்காமாங்க. இங்கே உண்மையிலே பட்டாம்பூச்சி நிறைய இருக்குங்க அங்கே. வாவ். என்னோடய கேமராவில் அந்த அளவுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. வேணாம், நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பட்டர்ஃப்ளை வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. என்ன அது கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நம்மளும் சும்மா டுபாக்கூர் ஃபோனுங்க, அதனால் சரியாக கவர் ஆகாது. தமிழ்நாடு அரசு வனத்துறையோடது வச்சுருக்காங்க. மேலே ஏதோ இருக்குது, போய் பார்க்கலாம். ஓ காட். வியூ பாயிண்ட் டவர் மாதிரி போட்டிருக்காங்க. பட்டாம்பூச்சிகளை ரசிக்கிறதுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக போட்டிருக்காங்க. இது அடுத்த ஆர்ச்சோட என்ட்ரன்ஸு. ஆக்சுவலாக 2 ஆர்ச் மாதிரி இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அப்போ நம்மளால் ஃபுல் சர்க்கிள் கவர் பண்ண முடியாதுன்ட்டு இது 2வது ஆர்ச்சுக்குள்ளே போகிறோம். இந்த இடத்துல எதுக்கு இப்படி கல்லுகள்லாம் நட்டு வச்சுருக்காங்கன்னு எனக்கு புரியல. இதில் தண்ணி, அந்த இது வழியாக தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆனால் அரிச்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எனக்கு இப்போ தான் புரியுது. ஆக்சுவலாக இந்த ஆர்ச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாலத்து வழியாக போய் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்துட்டேன். நான் நேராக மேலே போகிறேன். பார்க்கலாம். இந்த குளத்தோட ஓவர்ஃப்ளோ ரிசர்வ் ஆயிருங்க. இது இந்த இடத்துல தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆனால் இது வழியாக வந்து அரிச்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கல். இதில் விழுந்து இப்படி கீழே போயிடும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த பறவையோட பேர் ஸ்பாட் பில்டு பெலிகான். இந்த மாதிரி இந்த குளத்தை சுற்றி ரேம்ப் போட்டிருக்காங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அந்த ரேம்பில் எல்லா பக்கமே அவங்க எழுதி வச்சுருக்காங்க. என்னென்ன மாதிரியான பேர்ட்ஸ் எல்லாம் வருது, அதனோட இமேஜஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த இடத்துல ஒரு வாட்ச் டவர் கட்டியிருக்காங்க. தெரியுங்களா, இங்கே ஏறி பார்த்தா மேலே நல்லாயிருக்கும்னு தோணுது. வரையில் ஏறி பார்க்குறேன், மிஸ் பண்ணிட்டேன். ஸ்டெப்ஸ் இந்த பக்கம் இருந்ததுனால. சேனல் நீங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுற கன்சிடர் பண்ணுங்கள். ப்ளஸ் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் மறக்காமல் தட்டி விடுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதெல்லாம் நம்மளுக்கு பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ப்ளஸ் வந்து அந்த லைக்கு தாங்க. நீங்கள் இந்த என்னோடய வீடியோ பார்த்துட்டீங்க, இது பிடிச்சிருக்கா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த லைக்கு தான். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த லைக் பட்டன் மட்டும் தட்டி விடுங்க. அதெல்லாம் அதை பார்க்கும்போதே ஒரு ஜாலியாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோக்கு ரெடி ஆகிடலாம் அப்படின்னு ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குன்னு வைங்களேன். ப்ளஸ் வந்து கீழே என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது. நான் போகிற இடத்துலலாம் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை என்கிட்ட ஏதாவது கேட்கணும், டவுட்டு சம்திங் ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்கள் பிங் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? இந்த இடத்துல எவ்வளோ பேர் வச்சுருக்காங்க.
கர்கானி வின்டர்ஸ் கக்கஃபோனி அட் வெல்லோடு. கக்கஃபோனிங்கிறது ஒரு சவுண்டுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா சவுண்டுக்கெல்லாம் தான் வந்து ஃபோனி அப்படிங்கிற மாதிரி எண்டில் வைப்பாங்க. அது அந்த மாதிரி கக்கோஃபோனிங்கிற சவுண்டில் கத்துன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நான் அவ்வளோ பெரிய சயின்டிஸ்டெல்லாம் இல்லை. ஆக்சுவலாக அந்த 2வது ஆர்க் இதோட முடிஞ்சிருச்சு. 2 பக்கம் பார்த்து முடிச்சாச்சு. நீ அப்படியே ஸ்லோவாக வெளியே போயிட்டு கிளம்ப வேண்டியதான். டைம் இப்போ பார்த்தீங்கன்னா 7:45. நான் ஒரு 6:30 அரௌண்ட் அந்த ரேஞ்சுக்கு தான் உள்ளே வந்திருப்பேன். இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக இந்த எண்டு டு அந்த எண்டு நீங்கள் போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 hours ஆகும். நீங்கள் ரிலாக்ஸ்டாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 hours ஆகும். இந்த இடத்துல ஒரு வாட்ச் டவர் போட்டிருக்காங்க. ஆனால் இது ரொம்ப பழைய டவரு. அது இல்லாமல் சரியாக வியூஸ் கிடைக்காதனால அந்த இடத்துல பெரிய வாட்ச் டவர் போட்டாங்க. ஓகே நண்பா, அவ்வளோதான். இதோட நான் வைண்டப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் நண்பா, என்னோட மார்னிங் ரைடு வெல்லோடு பேர்ட் சான்ச்சுரியில் முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. ப்ளஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye from Kavin. Bye.